இது ஆர்த்திகஃபே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ஆக்டிவான சீக்கிரமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க. இது ஈவன் நம்ம டிஃபனா கூட எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜ் ஆம்லெட். ஸோ வெஜ் ஆம்லெட் செய்ய தேவையான பொருட்கள்: கடலை மாவு 1 கப் போட்டிருக்கேன், அரிசி மாவு 1/4 கப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு. அது இந்த கலக்கி வச்சிருக்கேன். இதில் இந்த பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தையும் ரொம்ப பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன், ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழையும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். மாவை கரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. இப்போ நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு வேகமாக கலக்கிடுவோம். மாவை கட்டி இல்லாமல் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. எவ்வளவு தண்ணி விட்டுருக்கேன் இந்த கன்சிஸ்டன்சி வரதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/4 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். ஸோ இதில் இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக 10 நிமிஷம் ரெசிபி அப்படிங்கும்பொழுது நம்ம லேசியாக இருக்கும்போது செய்யணும்னு தான் இல்லைங்க. நம்ம ரொம்ப அவசரமாக வெளியில் கிளம்பிட்டு இருக்கோம், பட் நல்லா டேஸ்டியாக சாப்பிட்ணும், ஆக்டிவாக இருக்கும்போது கூட இந்த மாதிரி சீக்கிரமாக செய்யக்கூடிய ரெசிபிஸை செய்யலாம். ஈஸியான ரெசிபி தான் இதுவும். ஸோ நல்லா கலக்கிட்டு பார்ப்போம். வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா கலக்கியாச்சு. கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் இந்த குழி கரண்டியால் நல்லா கலக்கி விட்டுட்டு 2 கரண்டி எடுத்து ஊற்றிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். ரொம்ப மெல்லிஸாக அதை வாக்க முடியாது, தோசை மாதிரி ஓரளவுக்கு எப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். பண்ணி விட்டுட்டு நல்ல எண்ணெய், உங்களுக்கு என்ன மாதிரி எண்ணெய் வேணுமோ, நல்லெண்ணெய்யோ நெய்யோ நார்மல் ஆயிலோ எது வேணாலும் விட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு சும்மா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்க, ரெட்டு க்ரீனுன்னு அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ நம்ம அந்த மஞ்சள் பொடி கலக்கி இருக்கிறதுனால நல்ல ரிச்சான கலராகவும் இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கு கடலை மாவு வெஜ் ஆம்லெட் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம், வெஜ் ஆம்லெட் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான டிஷ்ஷுங்க. அது 10 நிமிஷத்தில் ஃபென்டாஸ்டிக்காக ரெடி ஆகிடும். ஸோ இங்கெல்லாம் நல்லா கலர் மாறிடுச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். நல்ல பொடி பொடியாக நறுக்கினா தான் நமக்கு அப்படியே முண்டு முண்டு ஆகாமல் இருக்கும். ஸோ அழகாக அப்படியே எடுத்து போட்டுட்டு இங்கேயும் சுற்றி நம்ம எண்ணெய் விட்டுருவோம். இதுக்கு நல்லா சூடாக சாப்பிடும்போது பெருசாக தொட்டுக்கிறதுக்குலாம் ஒன்றும் தேவைப்படாது, டக்கு டக்குன்னு சாப்பிட்றலாம். டீ டைமில் 2 சாப்பிட்டா கூட நமக்கு பசியாமல் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் அதை எடுத்துக்கலாம். டின்னர் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லா சூட் ஆகும். நம்மளோட இஷ்டம் தான். ஒருத்தருக்கு 1 2 இல்லை 3னா கரெக்டாக இருக்கும். ஸோ இதுவும் நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்துருவோம். சுற்றி எண்ணெய் விட்டாச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கேயும் நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ இதை எடுத்து இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. இது வெறுமனையும் சாப்பிடலாம், தேங்காய் சட்னி, புதினா சட்னி, மிளகா பொடி எதில் வேணாலும் தொட்டு சாப்பிடலாம். ஸோ அழகான டேஸ்டியான வெஜ் ஆம்லெட் ஃபென்டாஸ்டிக்காக 10 நிமிஷத்தில் சுட சுட ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் சாப்பிட வாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியில் சந்திக்கலாம். தேங்க்யூ.